ஸோ சப்வேலேருந்து 3 சீஸ் ஸ்நாக் வச்சு செக் அவுட் பண்ணலாம். பாருங்க செம்ம எம்டியா இருக்கு. அப்படி என்ன இருக்குன்னு தெரியல. உள்ளார பார்த்தீங்கன்னா ஃபுல் சீஸ் தான். கீழே வந்து கொஞ்சம் பட்டரியா இருக்கு. இங்க வந்து ஃபுல் சீஸ், ட்ரை சீஸ், 3 சீஸ் வெர்ஷன்ஸ், 3 செடர் சீஸ் வச்சிருக்காங்க. 3 டிஃப்ரெண்ட் வெர்ஷன்ஸ். நோ வெஜிடபிள்ஸ், ஒண்ணுமே இல்லை. ஸோ சப்வேலேருந்து 3 சீஸ் சாண்ட்விச் எப்படின்னு கேட்டிங்கன்னா, பன்னு நல்லா சாஃப்டாக இருக்குது, டேஸ்டியாக இருக்குது, பட்டரியாக இருக்குது. அந்த பட்டரி டேஸ்ட் சூப்பராக இருக்குது. உள்ளார வந்து சீஸ் போட்டிருக்காங்க. ஆனால் அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக இல்லை. சீஸ் மட்டும் தான் இருக்குது. இருந்தாலும் அவ்வளோ சீஸியாக இல்லை. ஸ்லைட்லி சீஸ்டு டேஸ்ட்டு. ஓவரால் அந்த பன்னு தான் வேறு லெவலாக இருக்குது. பட்டரி டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இது வந்து வர்த்தான்னு சொல்ல முடியாது. இந்த ப்ரைஸுக்கு வந்து பிஎல்டி வாங்கலாம் நீங்கள். அதில் வந்து மீட்டும் வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க. அதே ப்ரைஸ்க்கு இந்த ப்ரைஸ்க்கு இது வாங்கணும்னு அவசியம் இல்லை. மேபி இது ஒரு ஹாஃப் ப்ரைஸில் இருந்துச்சுன்னா ஓகே வாங்கலாம், வர்த்து தான். 6 out of 10 ஓகே தான், ஆனால் வர்த்துன்னு சொல்ல முடியாது.